வாழ்வோம், வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளார். அவரது சீடராகிய காவே லட்சுமிராசி எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. ஒரு 25 ஆண்டுகள். அந்த உயிர்ப்பு தியான யோகாங்கிறது என்னென்னா, இந்த உள்ளே போயிட்டு வந்துட்டு இருக்கிற மூச்சு இருந்தால் தான் எண்ணம் இருக்குது. எண்ணம் இருந்தால் தான் தியானம் பண்ண முடியும், யோகாவெல்லாம் பண்ண முடியும். ஆகவே குரு வச்ச பேர் இருக்குது. ஆகவே இந்த உடம்பு சீக்கில்லாமல் இருக்கிறதுக்கு தான் வழி தேடிட்டு இருக்கோம் எல்லாருமே. நான் கண்டது அவ்வளோதான். இதுக்கு மேலே எத்தனையோ பெரியவங்க இருக்காங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆகவே இன்றைக்கு இருக்கிற இது நெஞ்சு சளின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது கபம் கட்டிக்கும், இருமல் வரும், ஆனால் கபம் வராது, கஷ்டப்படுவாங்க. ஆகவே அதுக்கு ஒரு தீர்வு பல முறையில் ஒரு முறை சொல்லுவேன். அது குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் வயசானவங்க யாராக இருந்தாலும் எளிய முறையில் உபயோகிக்கிறதுக்கு 2 வித முறை சொல்கிறேன். அதாவது சுத்தமான ஒரு வெத்தலை எடுத்துக்கிறோம் காம்போட, அதில் சின்ன வெங்காயம், அளவான வெங்காயம் இந்த சருகு துவைச்சி போட்டு 2 அறுத்து அதில் வைக்கிறோம். இதனோடு ஒரு வெள்ளை பூண்டு அதையும் 2 அறுத்து அதில் வைக்கிறோம். இது துளசி இலை ஒரு 3-4 இலை வைக்கிறோம். தூதுவளை இலை ஒன்று வைக்கிறோம். வெள்ளை கரிசாணியோ இல்லை மஞ்சள் கரிசாணியோ ஒரு இலை வைக்கிறோம். அது இல்லாமல் கற்பூர வெள்ளி கொஞ்சம், குருமிளகு ஒரு 4 குருமிளகு 5 குருமிளகும், அது இல்லாமல் இஞ்சி ஒரு துண்டு வைக்கிறோம். இது எல்லாம் வச்சு நல்லா மடித்து, பல்லு பலம் இருக்கிறவங்க கசகசன்னு கடித்து நல்லா கடிங்க, காரம் வரும். அந்த காரத்தெல்லாம் கடிங்க, தண்ணி மாதிரி 6% சாரை போட்டு அதையும் முழுங்கிட்டு, பச்சை தண்ணி காய்ச்சாத தண்ணி ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கு வாயில் விட்டு ஒரு 7-8 தடவை மெதுவாக கொப்பளிச்சு அது 3 தடவை முழுங்க. அது மாதிரி ஒரு 3 வாய் தண்ணி குடிச்சிருங்க. உள்ளே போய் காரம் என்ன பண்ணுன்னா வாயிலிருந்தே காட்டு ஏற்பட்டுக்கும். சளி கபம் வராத இடம் இது, இங்கேயும் இருந்து வர்றதில்லை. இது போனதுன்னா காரம் போய் களைச்சி விட்டு இருமல் வரும், பலமாக இருமல் கூட வரும். அந்த இருமல் வர்றப்ப கத்திரிச்சிட்டு அது வெளியில் கொண்டுட்டு வந்துடும். சரி, இது இருக்கிற இடத்துல சரி, இல்லாத இடத்துக்கு என்ன செய்கிறது? இல்லை கடிக்க முடியல, என்ன செய்கிறதுனா இதுக்கு நான் சொன்னதெல்லாம் போட்டு ஒரு தட்டி இல்லை பொடியாக பிச்சு போட்டு கொஞ்சம் தட்டி போட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. 1/2 டம்ளர் சுண்டை வைங்க. சுண்டை வச்சு கீழே இல்லைப்பா, அந்த சுண்டை வைக்கிறப்ப சுத்தமான கருப்பாக இருக்கிற நாட்டு சக்கரை, கரும்பு சக்கரை கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு 1.5 டம்ளர் 1/2 டம்ளர் ஆகட்டும். எடுக்க வச்சு வடித்து குடிக்கிற அளவுக்கு சூடாக சப்பி கொடுங்க. தினமும் காலையில் ஒரு தடவை சாப்பிடலாம். ரொம்ப கடினமாக இருக்கிறவங்க, அளவாக இருக்குதுன்னா காலையில் ஒரு தடவை சாப்பிடுங்க. கூடுமான வரை 2 நேரம் சாப்பிட்றது நல்லது. கடுமையான பசி உருவாக்கும். மதிய நேரத்தில் மோர் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. சரி, நகர்ப்புறத்தில் இது இருந்தால் என்ன பண்ணுறது? நகர்ப்புறத்தில் போகிற இருக்குதல்ல, என்ன தூதுவளை எல்லாம் கிடைக்காது, பாக்கியெல்லாம் இருக்குமல்ல, இதெல்லாம் பக்குவமாக போட்டு நீங்கள் அது மாதிரி ஒன்று கடிச்சு சாப்பிடுங்க. இல்லை இந்த கஷாயம் மாதிரி போட்டு சாப்பிடுங்க. நிச்சயமாக 2 நேரம் சாப்பிட்லாம். சாப்பாடு பின்னால் வேணாலும் சாப்பிட்லாம். சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு சாப்பிடலாம். உங்களுக்கு சவதி சந்தர்ப்பம் மாதிரி வச்சு சாப்பிடுங்க. தொடர்ந்து சாப்பிட்டே இருந்தீங்கன்னா உள்ளே இருக்கிற கபத்தை பூரா எடுத்துரும். அப்புறம் உடம்பு உஷ்ணமாயிக்கும். அதுக்கு தான் மத்தியானம் மோர் விட்டு நல்லா சாப்பிட சொல்கிறோம். தினமும் இதில் 1.5 டம்ளர் தினம் சாப்பிட்றோன்னா காலம் பூரா சாப்பிட்லாம். அப்போ என்ன செய்யணும், 1 டம்ளர் ஊற்றி 1/4 டம்ளரை சுண்டை வச்சுட்டு காலையில் 1/4 டம்ளர் மத்தியானம் மோர் விட்டு நல்லா சாப்பிடுங்க. இது சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக நெஞ்சு சளி அந்த கபம் பூரா வெளியே வந்து முகமே பளிச்சுன்னு இருக்கும், மூச்சு நல்லா நடந்து போகும், நல்லா பசியாகும், கை கால் நல்லா தெம்போட உணர்ச்சியோடு நல்லா செயல்பட முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் கடைப்பிடிங்க. மீண்டும் இதை பற்றி தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.